வெல்கம் டு வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கற்பூரவள்ளி சாறு. இந்த கற்பூரவள்ளி சாருடைய பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா கோல்டு காஃபை சுத்தமாக கிளியர் பண்ணிடும். இப்போ இந்த கற்பூரவள்ளி சாறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு 10 இலை எடுத்திருக்கேன். நல்லா பெரிய இலையாக ஒரு 10 இலை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. தூசிலாம் இல்லாமல் 2 தடவை தண்ணி ஊற்றி நல்ல தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு சின்ன பேனில் போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம சூடு பண்ண போகிறோம். ரொம்ப நேரம் ஹீட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நிமிஷத்துக்கு கம்மியாகவே ஒரு ½ minute சூடு பண்ணாலே போதும். இப்போ பாருங்கள், அந்த இலை கொஞ்சம் சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு வந்தால் போதும். இந்த அளவு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம உரலில் தட்டிக்கணும். வீட்டில் அம்மி இருந்துச்சுன்னா நீங்கள் அம்மியில் கூட நகட்டிக்கலாம். இந்த கற்பூரவள்ளி இலையோட ஒரு 10 மிளகு மட்டும் சேர்த்துக்குங்க, போதும். அதை சேர்த்து நல்லா தட்டிடுங்க. நம்ம நல்லா உரலில் வச்சு நச்சிடணும். கொஞ்சமாக சுடுதண்ணி கூட அதில் ஊற்றி நல்லா உரலில் நக்கணும். வீட்டில் அம்மியோ உரலோ இல்லைன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக நச்சுக்குங்க. நச்சுட்டு சுடுதண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. ஃபுல்லாக சாறு கொஞ்சம் கூட இல்லாமல் 2 தடவை கூட நீங்கள் தண்ணி ஊற்றி புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சமாக தான் நமக்கு சாறு வரும். 10 இலையில் ஒரு 30 ml கூட தண்ணி இருக்காது. நமக்கு சாறு கம்மியாக தான் கிடைக்கும். அதனால சுடுதண்ணி ஊற்றி நல்லா அந்த இலையை மறுபடியும் நச்சு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கற்பூரவள்ளி சாறு சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த வயசில் இருக்கிறவங்களுக்கும் இது கொடுக்கலாம். பெரியவங்களும் இதை தாராளமாக சாப்பிட்லாம். பெரியவங்களுக்கும் கோல்டு காஃப் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த இலையை அப்படியே டைரெக்டாக தண்ணியில் சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதோடு நம்ம ஜீரகம், மிளகு, இஞ்சி, மஞ்சத்தூள் இதெல்லாம் நல்லா கொதிக்க விட்டு பெரியவங்க சாப்பிட்டோம்னா கோல்டு காஃபு சரியாயிடும். இப்போ நம்ம நல்லா புழிஞ்சு சாறு எடுத்தாச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணதில் இது அப்படியே பசங்க குடிக்க மாட்டாங்க. நீங்கள் அதில் தேனோ இல்லை பனகல்கண்டோ கலந்து கொடுக்கலாம். இல்லை வீட்டில் நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் கலந்து கொடுக்கலாம். 3 நாளைக்கு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இதை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனையோ இல்லை இருமல் பிரச்சனையோ இருந்துச்சுன்னா சுத்தமாக சரியாயிடும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய்.